ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ அம்பாசிடர் கியர் பாக்ஸில் வந்து ஏற்கனவே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம் எப்படி பேரிங் மாற்றுவாங்க. ஸோ அதில் என்ன பேரிங் பார்த்திங்கன்னா, அதில் வந்து சென்டரில் இருக்கும் பார்த்திங்களா உள்ள, ஸோ அந்த பேரிங் தான் நம்ம மாற்றிருப்போம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் இருக்கிற பேரிங் வந்து எப்படி மாற்றுறது அப்படின்றது அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி இந்த சாஃப்ட் வந்து தேஞ்சு போச்சு. ஸோ பேரிங் உள்ளே எப்படி இருக்குன்னு குவாலிட்டி நம்ம பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த 4 போல்ட் இருக்கும், போல்டு நட்டு வந்து 4 போட்டிருக்கோம். ஸோ புது கியராக இருந்துச்சுன்னா 4 போல்டு போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பழசுனால ஏற்கனவே கழட்டி வேலை பார்த்துருக்காங்க, அதனால் 2 தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த 2 போல்டு நட்டை வந்து நம்ம கழட்டிடுவோம். இப்போ வந்து நம்ம போல்டு நட்டை கழட்டியாச்சு. கழட்டினதுக்கப்புறம் ஒரு உளி மாதிரி எடுத்து அந்த மேலே வந்து சென்டரில் அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, 2 சைடு வந்து அந்த ஃபிட்டாக பண்ண அந்த மாதிரி கேப்பில் வச்சு அந்த உளியை வச்சு தட்டுங்க. ஸோ தட்டிங்கன்னா அந்த மாதிரி உள்ளே வந்துடும். இப்போ வந்து நார்மலாக ஒன்று வந்து அந்த பேரிங்கு அந்த இதோட செட்டோடு எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதில் வந்து பேரிங் வரல, அந்த இதில் பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுனா, இப்படி கழட்ட முடியாது, நமக்கு வராது. ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்த சென்டரில் உள்ளதை வந்து கழட்டி தான் ஆகணும். ஸோ நான் அந்த மாதிரி உளியை வச்சு தட்டி பார்த்தேன், வராது. ஸோ நம்ம அதுக்கு கியரை வந்து தனியாக பிரித்து தான் ஆகணும் அந்த சென்டரில். ஸோ இந்த மாதிரி சுற்றி நிறைய போல்ட் இருக்கும். அந்த போல்ட்டுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கழட்டிக்கங்க எல்லாத்தையும். இப்போ கழட்டினதுக்கப்புறம் உள்ளே வந்து கியருக்குள்ளே வந்து ஆயில் இருக்கும். ஸோ அது வந்து வெளியில் சிந்தாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சு ஒரு லைட் அந்த மாதிரி தூக்குன மாதிரி வைங்க. அப்போ தான் வந்து ஆயில் வந்து வெளியில் சிந்தாது. ஸோ இப்படி வச்சாலுமே ஆயில் வந்து வெளியில் லீக் ஆகும். ஆனால் நீங்கள் உங்கள் ஆயில் பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு ட்ரே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கழட்டினதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்கிற அந்த பல்லை வந்து சும்மா கையில் இந்த மாதிரி ஆட்டி இழுத்திங்கனாவே வந்துடும் ஈஸியாக. ஸோ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த சாப்பிட்டு வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு சுத்தியலோ இல்லை ஒரு கட்டையோ வச்சு அந்த சைடு தட்டினீங்கன்னா சாப்பிட்டு வந்து அந்த பக்கமாக பேரிங்கோடு தனியாக வந்துடும். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த இருக்கிற ஆயில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கிறோம் லைட்டாக. ஸோ ஆயில் பிடிச்சாச்சு. கொஞ்சம் சிந்தாமல் இருந்தால் போதும், அந்தளவுக்கு பிடிச்சா போதும். இப்போ பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் வந்து சுத்தியில் வச்சு இந்த பக்கம் சாப்பிட்டு வந்து நீங்கள் தட்டணும். ஸோ அந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா, ரொம்ப தட்டிடாதீங்க, அந்த சாப்பிட்டு வந்து சளிஞ்சிடும். ஸோ சப்போஸ் அந்த மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு உளி மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டீலில் தட்டலைன்னா அந்த உளி மாதிரி எடுத்துகிட்டு உளியை வச்சு இப்படி தட்டினீங்கன்னா ஸோ அந்த பக்கம் சாப்பிட்டு வந்து பேரிங்கோடு தனியாக கலந்து வந்துடும் இந்த மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் அந்த சாப்பிட்டை தனியாக எடுத்துகிட்டு பேரிங் மட்டும் தட்டி கழட்டிட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்து கொத்தி பேஸ்ட் போடணும். ஸோ இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரிங் ஆல்ரெடி சாப்பிட்டு தேஞ்சு போனதுனால லைட்டாக அப்படி தட்டினாலும் பேரிங் வந்து கீழே விழுந்துடும். ஸோ இப்போ நம்ம அந்த சாப்பிட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொத்தி பேஸ்ட்டு போட போகிறோம். ஸோ பேரிங் வந்து நல்லா தான் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பேரிங் போயிருந்துச்சுன்னா வேறு புது பேரிங் வாங்கி நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பெட்ரூம் இருந்தாலும் சரி, உங்கள்ட்ட ஒளி இருந்தாலும் சரி. ஸோ அதை வந்து இந்த மாதிரி இப்படியே தட்டி சுற்றி வச்சு தட்டி அதில் கொத்தி விடுங்க. அந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி தட்டி தட்டி அப்படியே அந்த தாவு மாதிரி இருக்கும் தேஞ்சு போய் சாப்பிட்டு. ஸோ அது மாதிரி இப்படி கொத்துனீங்கன்னா கரெக்டாக அந்த ஏற்கனவே இருந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மேடாகும் அந்த கொத்துன சாப்பிட்டு வந்து. ஸோ அதில் வந்து நீங்கள் பேஸ்ட்டு போட்டு பேரிங் மாற்றினீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொத்துறோம். ஸோ ரொம்ப தேஞ்சு போயிருந்துச்சுன்னா நல்லா நீங்கள் கொத்துறது தான், நல்லா கொத்துனா தான் அது வந்து கரெக்டாக பேரிங்கில் பிடிக்கும். உங்களுக்கு வந்து தேஞ்சு போனதை பார்த்துக்குங்க, எப்படி தேஞ்சு போயிருக்குன்னு பார்த்துங்க. சாப்பிட்டு சும்மா லைட்டாக தேஞ்சு போயிருந்துச்சுன்னா மெதுவாக லைட்டாக கொத்தினா போதும். ரொம்ப தேஞ்சு ரொம்ப தாவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம்
கொஞ்சம் நல்லா குத்தணும். ஏன்னா நீங்கள் லைட்டாக தெரிஞ்சிருக்கும் போது நல்லா குத்துனீங்கன்னா ஓவர் டைட்டாக இருக்கும் பேரிங் மாட்டும்போது. இப்போ மறுபடியும் உங்களுக்கு பேரிங் வந்து டைட்டாக விடும் ஒரு மாதிரி மரமரணும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் அந்த கொத்தும் போது மட்டும் சாப்பிட்டு பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொத்துங்க. ஸோ இதே மாதிரி தான் குத்தணும். ஸோ பார்த்துக்கோங்க நல்லா. ஸோ அந்தளவுக்கு சுற்றி நம்ம குத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு பேஸ்ட் போட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேரிங்கில் வந்து கிரீஸ் வச்சிடலாம். பேரிங்கை க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ பேரிங் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் கிரீஸ் வச்சு போடலாம். அப்படி பேரிங் நல்லா இல்லைன்னா இதே பேரிங் வந்து நீங்கள் புதுசு வாங்கி மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம பேஸ்ட்டு போடலாம். இப்போ பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரல்டிட் பேஸ்ட்டு நம்ம எல்லா வீடியோலையும் இந்த பேஸ்ட்டு போட்டிருக்கோம். ஸோ 2 அளவு வந்து சமமாக 2 பேஸ்ட் இருக்கும். 2 வந்து சமமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் அதில் வந்து நம்ம தடவணும். அப்போ தான் வந்து இது வந்து காஞ்சி போய் அந்த பேரிங்கை பிடிச்சிக்கிறோம். ஸோ இதில் ஒன்று அதிகம் ஒன்று கம்மியாக போட்டிங்கன்னா ஒழுங்காக வந்து காயாது. அதனால் வந்து உங்களுக்கு பேரிங் வந்து உள்ளே பிடிச்சி நிற்காது. ஸோ அதனால் வந்து சேமாக வந்து 2 இதில் எவ்வளோ அளவு ஒன்றில் எவ்வளோ அளவு அந்த பேஸ்ட்டு பிதுக்குறீங்களோ அதே அளவு வந்து இன்னொரு பேஸ்ட்லேயும் இருக்கணும். ஸோ 2 சேமாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கிறோம் ஒட்டும். பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றி தடவிடுங்க. பேஸ்ட்டு தடவினதுக்கப்புறம் இந்த மாதிரி பேரிங்கை வச்சு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு குழா பிட்டு மாதிரி இருக்கும். ஸோ இல்லைனா உங்களுக்கு பைப் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் தட்டி அப்படியே பேரிங்கை மாட்டிடுங்க. இப்போ பேரிங் மாட்டியாச்சு. நம்ம வந்து சாப்பிட்டு வந்து உள்ளே மாட்டிடலாம் இருந்த மாதிரியே. ஸோ எப்படி ஆல்ரெடி இருந்துச்சோ அதே மாதிரியே சாப்பிட்ட உள்ளே விட்டு மாட்டிடுங்க. ஸோ சுற்றியில் எடுத்து பேரிங் வந்து ஏற்கனவே அந்த உள்ளே உட்காந்துருந்துச்சு பார்த்தீங்களா பேரிங்கு டைட்டாக. ஸோ அந்த மாதிரி தட்டி கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி தட்டிக்குங்க. தட்டிட்டு நீங்கள் மேலே அந்த கப்பு இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த கப்பை போட்டு நீங்கள் மறுபடியும் அந்த போல்ட்டு நட்டு போட்டு டைட் பண்ணிடலாம். ஸோ பார்த்து சுற்றி தட்டிக்குங்க. ஸோ கரெக்டாக எந்தளவு இருந்துச்சோ அதே மாதிரி தட்டி நல்லா உள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே அந்த கப்பை போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு புஷ்ஷு உள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த புஷ்ஷு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு வாசர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த வாசரும் ஆல்ரெடி போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வாசர் போட்டுக்குங்க. இப்போ மேலே க்ளீன் பண்ணிவிட்டு அதேமாதிரி இந்த கப்பில் வந்து சீல்டு இருக்கும். அந்த ஆயில் லீக் ஆகாத அளவு சீல்டு. அந்த சீல்டு டேமேஜ் இருந்தால் அந்த சீல்டு மாற்றணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அது வழியாக ஆயில் லீக் ஆகும். ஸோ இதில் வந்து சீல்டு நல்லா இருக்குது. அதனால் நான் பேரிங் மட்டும் மாற்றுறேன். ஸோ இந்த மாதிரி போல்ட்டை போட்டு 2 சைடும் டைட் பண்ணிடுங்க. ஸோ பின்னாடி வந்து நம்ம டைட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை தூக்கி நம்ம மாட்டிடலாம். ஸோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கரெக்டாக அந்த சாஃப்ட்டில் ஃபிட் ஆகிற மாதிரி மாட்டிடுங்க. உள்ளே அந்த சாஃப்ட்டை கொஞ்சம் லைட்டாக திருகுனீங்கன்னா உள்ளே வந்து ஃபிட் ஆகிக்கிறோம்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதோட பாடி எடுத்து தூக்கி மாட்டிடலாம். கரெக்டாக எந்த வசம் இருந்துச்சோ கழட்டும் போது அதே மாதிரி அந்த வசத்தை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதே மாதிரி தான் மாட்டணும். ஸோ கரெக்டான வசம் எப்படி கழட்டும் போது இருந்துச்சோ அதே மாதிரி பார்த்து திரும்ப மாட்டிடுங்க. ஸோ அதில் கேஸ்கட் வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சோ இல்லை பிச்சு இருந்துச்சுன்னா புது கேஸ்கட்டு போட்டு மாட்டுங்க. அப்போ தான் ஆயில் லீக் ஆகாது. இதில் வந்து கேஸ்கட்டு ஆல்ரெடி நாங்கள் புதுசு போட்டு வரேன், அதனால் நல்லாயிருக்கு. ஸோ நான் அப்படியே மாட்டுறேன். ஸோ ஃபுல்லாக எல்லா நட்டையும் போட்டு ஃபுல் டைட் பண்ணிடுங்க சமமாக. இப்போ எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ சாப்பிட்டு சுற்றி பார்த்தா கரெக்டாக இருக்குது, நல்லா ஓடுது, நல்லா எந்த ஷேக்கும் இல்லை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஸோ இதில் எதுவும் டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் வந்து நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களை பாரதி, இது பாரதி ஸ்டுடியோ. நன்றி, வணக்கம், பாய்.